நான் டாக்டர் பொம்முசாமி, நுரையீரல் சிறப்பு மருத்துவர், திருப்பூர் நுரையீரல் மருத்துவமனையிலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேச போகிறோம். எல்லாருமே நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீசிங் ப்ராப்ளம் அப்படிங்கிறது. ஸோ வீசிங் அப்படின்னா என்ன, அது எதனால் வருது, அதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம், அதுக்கு எப்படி வைத்தியம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீசிங் அப்படிங்கிறது நம்ம மூச்சுக்குழலில் ஏற்படுகின்ற ஒரு விதமான கீச்சு ஒலி. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அது ஒரு மாதிரி உள்ள பூனை கத்துற மாதிரி சவுண்டு வருதுங்க சார், ஒரு மாதிரி இறைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வீசிங். ஸோ அந்த வீசிங் எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த காணொலியில் பார்ப்போம். அந்த வீசிங் சவுண்டு வந்து நம்முடைய மூச்சுக்குழல் சுருக்கத்தினால ஏற்படுறது தான் அந்த சவுண்டு. நம்ம பெரிய ஊதுகளில் ஊதும்போது ஒரு விதமான சவுண்டும், ஒரு சின்ன அதே சன்னமான ஒரு ஊதுகளில் ஊதும்போது ஏற்படுகின்ற வித்தியாசத்தை பார்த்தோம்னா அதுலேயே நமக்கு தெரியும். அதுதான் அந்த ஒரு கீச்சு ஒலி, ஒரு வீசிங் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். அந்த வீசிங் ப்ராப்ளத்துக்கு வந்து நிறைய காரணங்கள் உண்டு. நமக்கு வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்துமா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு காரணம். ஆஸ்துமானால வந்து மூச்சுக்குழல்கள் வந்து நிறைய இடத்துல வந்து சுருக்கங்கள் ஏற்படும். ஸோ அந்த சுருக்கங்கள் ஏற்படும் போது அந்த காற்று உள்ளுக்குள் போயிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த கீச்சு ஒலி ஏற்படும். இது வந்து நிறைய பேருக்கு, ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட்டுக்கு நிறைய பேருக்கு இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். அது போக நிறைய காரணங்கள் இருக்கு. வந்து நம்ம மூச்சுக்குள்ள வந்து சளி போய் பொறுத்துக்கு நின்றுட்டாலும் அந்த துவாரம் வந்து சின்னதாகும் போது அந்த வீசிங் சவுண்டு வரும். அதே மாதிரி நிறைய இருதய பிரச்சனைகள்னால இந்த வீசிங் ப்ராப்ளம் வரலாம். ஸோ வீசிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே கட்டாயமாக நுரையீரல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மூச்சுக்குள்ள ப்ராப்ளம் இருக்குது, அதை உடனடியாக சரி பண்ணணும் அப்படிங்கிறத அதை வந்து எடுத்து காமிக்கும். வீசிங் வந்தாலே ஆஸ்துமா வந்துருச்சா அப்படின்னு யாரும் பயந்துக்க தேவையில்லை. நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்து எனக்கு வீசிங் வந்துருச்சு சார், ஆஸ்துமா இருக்கு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறான ஒரு கான்செப்டுங்க. வீசிங் இருக்கிற எல்லா பேஷண்ட்டுக்கும் ஆஸ்துமா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஆஸ்துமா இருக்கிற எல்லா பேஷண்ட்டுக்கும் வீசிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வீசிங் அப்படிங்கிறது ஆஸ்துமாவில் வரக்கூடிய ஒரு அறிகுறி மட்டுமே, அது நோய் கிடையாது. வீசிங் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி. வீசிங் அப்படிங்கிறதே ஒரு நோயா யாரும் எடுத்துக்க தேவையில்லை. ஸோ வீசிங் ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே நம்ம கட்டாயமாக நுரையீரல் மருத்துவர் அணுகி நுரையீரலில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நம்ம வந்து கண்டறிஞ்சு அதுக்கான வைத்தியத்தை கொடுத்தாலே கட்டாயமாக இந்த வீசிங் ப்ராப்ளத்தை நம்ம குணப்படுத்திடலாம். வீசிங்க்கு நம்ம வந்து நுரையீரல் மருத்துவர்கிட்ட போய் அவர்கிட்ட ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் கட்டாயமாக இருக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து சாதாரண சளினால வந்து வீசிங் வரும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நிறைய பேஷண்ட் வந்து நார்மலாகவே வந்து ஒரு வாரத்துக்கு மேலே சளி இருந்தாலே நிறைய பேருக்கு வீசிங் மாதிரி ஒரு சவுண்டோட வருவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பயந்துக்கவே தேவையில்லை. திடீர்னு வந்து வீசிங் வந்துருச்சு சார், எனக்கு ஆஸ்துமா வந்துருச்சு அப்படின்னு யாருமே பயந்துக்க தேவையில்லை. சாதாரண சளினால கூட அந்த மூச்சுக்குழல் சுருக்கம் ஏற்பட்டு அந்த வீசிங் ப்ராப்ளம் வரும். அதை வந்து நம்ம நார்மலான மருந்துகள் கொடுத்தாலே அந்த வீசிங் சரியாயிடும். இது ஒரு விதமான வீசிங். அதே மாதிரி இருதய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வீசிங் வரும். அதுக்கும் தகுந்த வைத்தியம் கொடுக்கும்போது அந்த வீசிங் ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஆஸ்துமா பேஷண்ட்ல வர வீசிங் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்ட ஒரு ஆஸ்துமா காணொலியில் நம்ம அதை வந்து முழுமையாக நம்ம காணலாம். இது போக மூச்சுக்குழல் ஏற்படக்கூடிய சில கட்டிகள், கேன்சர், இந்த மாதிரி விஷயங்களாலையும் ரொம்ப ரேராக அந்த வீசிங் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாமே வந்து வீசிங் வர்றதுக்கான காரணங்கள். வீசிங் அப்படின்னாலே வந்தாலே யாரும் பயந்துக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஈஸியாக சரி பண்ணக்கூடிய ஒரு அறிகுறி தான் வீசிங். நன்றி, வணக்கம்.